பேரும் நிக்கிறாங்க உனக்கு பெரிய வெட்டி கொண்டு போட்டு போயிருவேன். இல்ல இத்தனை பேர் சொல்லு திமிரெல்லாம் உங்க ஊர்ல வச்சுக்க ஒவ்வொருத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு அட்டி வேணும்னு கூட எவனாவது வரலன்னு வச்சுக்கவே எங்க வேணா சொல்லிக்க விட்டுருமா நீ விட்டுங்க ஒன்றும் வேணாம் எப்போ அப்படி சொல்லி இவனுக்கு ஐடி கார்டு பத்து கார்டு எதுவுமே கிடையாது சார் எது கேட்டாம இல்ல இல்ல தலையாட்டாங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறான் விட்டு எனக்கு என்ன ப்ராப்ளம் நான் சொல்லுங்க எதுக்காக சார் லீவ் எடுக்கறேன்னா சுடுகாட்ட போட்டுல விட்டு இப்போ எப்போ சொல்லு ரொம்ப ஓவர் திமிரு ஒரு 3 பேர் நின்று கூப்பிடுறாங்க உனக்கு அவ்வளோ ஏசா உனக்கு ஒன்றும் பதிச்சு போட்டு போயிடுவாங்க தலைவலி ஜெயில போடாம பரவாயில்ல பரவாயில்ல அது என்ன அப்படியே உனக்கு ஒரு பொட்டச்சி உனக்கு சில பேர் கூப்பிடுறாங்க என்ன ஏதா அவளுக்குல்ல பெரிய இவ்வளோ நீ கவனியா